Hi viewers, welcome back to my channel. இது ராக் ஆடியோ, நான் உங்கள் செந்தில் முருகன். இன்னைக்கு நம்ம சேல்ஸ் எடுத்துருக்க ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எர்த்குயிக் பிராண்ட்ல ஒரு 10 இன்ச்சஸ்ல பவர் சப்வூஃபர் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ 10 இன்ச்சஸ்ல இது ஒரு ஹை எண்ட் மாடல் தான். ஸோ வாங்க இதோட ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் வீடியோஸ் என்னங்கன்னு நம்ம பார்க்கலாம். எர்த்குயிக்ல இந்த ப்ராடக்டோட மாடல் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமி P10, அதாவது 10 இன்ச்சஸ்ல பவர் சப்வூஃபர் தான். ஸோ ஃப்ரண்ட்ல உங்களுக்கு ஃப்ரண்ட் ஃபயரிங் பண்ற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுல 2 ஸ்பீக்கர்ஸ் வரும். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல உங்களுக்கு ஒரு ஆக்டிவ் 10 இன்ச்சஸ்ல சப்வூஃபரும், பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பேசிவ் ரேடியேட்டர் சேம் 10 இன்ச்சஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இதோட டெக்னாலஜி. ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு பேசிவ் ரேடியேட்டர் எதனால கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபினோட சைஸ் சின்னது பண்றதுக்காகவும் டிஸ்ட்ராக்ஷனை கம்மி பண்றதுக்காகவும் தான் பேசிவ் ரேடியேட்டர் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த பேசிவ் ரேடியேட்டர் சேம் சைஸ் போறதுனால கேபின் சைஸ் ரொம்ப காம்பாக்டா கொண்டு வர முடியும். செகண்ட் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவர் டிஸ்ட்ராக்ஷன் எல்லாமே உங்களுக்கு நாய்ஸை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரதுக்காக தான் இந்த டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ நீங்க பார்த்துருக்குது ஃப்ரண்ட் சைடு வியூ தான். ஃப்ரண்ட்ல உங்களுக்கு 10 இன்ச்சஸ்ல ஆக்டிவ் சப்வூஃபர் உங்களுக்கு வந்துருது. ஸோ இதனுடைய கோணம் பார்த்தீங்கன்னா அந்த ரப்பர் கோன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி டைப்ல தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பேஸோட ரெஸ்பான்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்மூத்தாவே இருக்கு. ஸோ கேபினட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. எல்லா கார்னரும் கர்வ் மாடல் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கிளாஸ் ஃபினிஷிங்ல இருக்கிறதுனால இதோடைய கலர்ஸும் டல்லா வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ ஃபியூச்சர்ல நீங்க எதனா கிளீன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் ஈஸியா உங்களால கிளீன் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பேசிவ் ரேடியேட்டர் உங்களுக்கு ஃப்ரண்ட்ல ஆக்டிவ் ரேடியேட்டர் வந்துருது. பேக் சைட்ல பாத்தீங்கன்னா அதே 10 இன்ச்சஸ்ல பேசிவ் ரேடியேட்டர் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா சேம் அதே கோன் மாடல் தான் உங்களுக்கு வந்துருது. ஸோ உங்களுக்கு இந்த பேசிவ் ரேடியேட்டர் கொடுத்தனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பேஸ் ரெஸ்பான்ஸும் ரொம்பவே நல்லா இருக்கும். பிளஸ் இதில் வந்து ஏர்போர்ட் டெக்னாலஜி கிடையாது. அந்த ஏர்போர்ட் டெக்னாலஜி மாத்துறதுக்காக தான் இந்த பேசிவ் ரேடியேட்டர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கனெக்டிவிட்டி உங்களுக்கு சைடில் வந்துருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் ஆஃப் கண்ட்ரோல் வந்துருது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வால்யூம் கண்ட்ரோல், கிராஸ் ஓவர் கண்ட்ரோல் ரெண்டுமே உங்களுக்கு வந்துருது. ஸோ இது இல்லாமல் ஃபேஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு பட்டன்ஸும் வந்துருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு LFI வேணும்னா LFIக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நார்மல் நான் எல்லாரும் யூஸ் பண்ணுறதுனாலும் எல்லாருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கனெக்டிவிட்டி ஒரு LFIயும் கொடுத்துட்றாங்க, ப்ளஸ் LR ரெண்டுமே உங்களுக்கு இதில் வந்துருது. ஸோ இதனுடைய வாட்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா 600 வாட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணும். ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு 20 ஹெர்ட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கிராஸ் ஓவர் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா 40 ஹெர்ட்ஸ்லேருந்தே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இது ஒரு கிளாஸ் D ஆம்பிளிஃபையரும் இதில் இன்பில்டாவே உங்களுக்கு வந்துருது. ஸோ ஒரு சில பிராண்ட்ல AB கொடுப்பாங்க, இதில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் D உங்களுக்கு வந்துருது. ஸோ கிரில்லும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான டேமேஜஸ் இல்லாமல் ஸ்கிராச்சஸ் இல்லாமல் நீட் அண்ட் கிளீனாக தான் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ஃப்ரண்ட்டுக்கும் கிரில் வந்துடும், பேக்குக்கும் உங்களுக்கு கிரில் வந்துடும். ஸோ இதுக்கு காம்பேக்ட் சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால இது ஒரு பெரிய இடம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 10 இன்ச்சஸ்ல ஹை எண்ட் மாடல் அப்படிங்கிறதுனால இதனுடைய குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கு. ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸும் 20 ஹெர்ட்ஸும் உங்களுக்கு கொடுத்ததுனால அந்த பேஸ் ரெஸ்பான்ஸும் நல்லாவே ஹேண்டில் பண்ணுது. ஸோ இதோட பிரைஸ் டீட்டெயில் வேணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் இந்தியா கொரியரும் நாங்கள் பேக் பண்ணி நீட் அண்ட் கிளீனாக தான் சென்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ கொரியர் நாங்கள் அனுப்பும் போது பக்காவாக பாக்ஸ் பேக் பண்ணி தான் நம்ம அமைச்சிட்டு இருக்கிறோம். ஸோ இதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரிஜினல் காட்டன் பாக்ஸ் வரல. நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம தனியாக மேனுஃபேக்சரிங் ஒரு காட்டன் பாக்ஸ் ரெடி பண்ணி தான் இதுக்கு நம்ம வச்சிருக்கோம். ஸோ இதை தேவை நினைக்கிறவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேலையும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. பாய்.